ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உன்னையும் உன் குடும்பத்தையும் உன்னை சார்ந்து இருக்கும் உறவுகளையும் நீ யாருக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறியோ அவங்களுக்கும் சேர்த்து உன் குலத்தையே காக்கும் தெய்வமாக இந்த சாயப்பா நான் தானே இருக்கேன். உன் மனசுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமாகவும் இந்த சாயப்பா நான் இருப்பதால் தான் இப்போது உனக்காக காட்சி கொடுக்கலான்னு உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில நீ செய்கிற விஷயங்கள் எல்லாம் தோல்வியை தருது, துக்கத்தை தருது, துயரமாகவே இருக்குன்னு வருத்தப்பட்டதால் தான் இருளாக இருக்கும் உன் வாழ்க்கை பாதையில் ஒளிகாட்டி உனக்கு வழி நடத்துவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். எதை இழந்தாலும், எது உன்னை விட்டு போனாலும், எல்லாமே தப்பாக நடந்தாலும் கூட உனக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சுனாலும் அந்த சின்ன நம்பிக்கையின் மூலமாகவே நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். எப்போதும் நடந்ததையே நினச்சி கவலைப்படக்கூடாது. என் மேலே நம்பிக்கை வச்சினா இந்த சாயப்பாவே அனைத்தையும் சிறப்பாக உனக்கு மாற்றி அமைப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் பேச்சிலும் துடிப்பிலும் கலந்திருக்கும் இந்த சாயப்பா நீ வெற்றி பெற்று சந்தோஷமாய் வாழ்வதற்கான வழிகளை காட்டப் போகிறேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ மன மகிழ்ச்சியோடு வாழணுமே தவிர கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளை மனசில் சுமந்துக்கிட்டு வருத்தப்பட்டு வாழக்கூடாது. ஏன்னா நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எப்போதுமே பாதையை கனமாக்கும், மனசை ரணமாக்கும். அதனால் நடக்க போகிற விஷயங்களை பற்றி மட்டும் யோசி. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற கவலை உனக்கு வேண்டாம். அவரவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது எதுக்கேற்ற மாதிரி அவங்க கஷ்டப்பட போகிறாங்க. நீ எப்போதும் நல்ல எண்ணங்களோடு உன் வாழ்க்கையை நல்லபடியாய் வாழ தயாராகு. காலம் மாறும்போது காயங்களும் மாறிவிடும் என் செல்லமே. நீ எப்போதும் நீ தனித்துவமான ஆளு, தைரியமான ஆளுன்றத மனசில் வச்சுக்கோ. உன் வாழ்க்கை பாதை தனித்துவமானது. உன்னை யார் கூடயும் நீ ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். உன் வாழ்க்கை பயணத்தில் தேவையற்ற சிந்தனைகளை உனக்குள்ளிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். மகிழ்ச்சிக்கான சாவி உன் கைகளில் தான் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. அதை யாருக்கும் கொடுக்காமல் புன்னகையோடு அனைத்தையும் சரி செய்யவும் சமாளிக்கவும் தயாராகு. கூடிய சீக்கிரம் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் ஒரு நல்ல முடிவை கொடுக்குறேன். உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது, உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்லமே. நீ உண்மையாய் என்னை நேசிக்கிற, மனம் முழுக்க நம்பிக்கையோடு என்னை வணங்குகிறாய். அப்படிப்பட்ட உண்மையான நல்ல மனசு கொண்ட உனக்கு தொடர்ந்து ஏமாற்றங்களே வந்தால் அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா? அதனால தான் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்த பொய்யான போலியான மனிதர்களை விலக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி வந்திருக்கேன். இப்போது வலியையும் வேதனையும் அனுபவிக்கும் உன் மனசை சுத்தப்படுத்தி உனக்கான சந்தோஷத்தை நான் தரப்போகிறேன். உன் கண்ணீரையும் வலியையும் பார்த்த நான் இனி எந்த விதத்திலும் நீ தோற்று போகாமல் சந்தோஷமாய் மகிழ்வாய் வாழும்படி செய்ய போகிறேன். இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் சலிக்காமல் இருப்பதற்கு ஒரே காரணம் நீ மனசார நேசிக்கக்கூடிய அந்த மனிதரின் நினைவு தானே, அல்லது உன்னை வேணான்னு வெறுத்துட்டு போகிற ஒரு மனிதரின் நினைவு. எப்படியோ ஏதோ ஒரு நினைவு தான் உன் மனசில் தீப்பொறி போல எரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை தினமும் நகர்த்திக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த வாழ்க்கை பயணம் முன்னோக்கி முன்னேறி போகணுமே தவிர பின்னோக்கி வாழ்க்கையில் பின்தங்கி விடக்கூடாது. அதனால் நடந்ததையெல்லாம் நினைக்கிறத இன்னையோட நிறுத்திக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில் நடக்க போகிற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தனை செய். அடிமேல் அடியை கவனமாக எடுத்து வச்சாலும் ஏதாவது ஒரு இடத்துல சறுக்கி விலகதான் செய்யும், வாழ்க்கையில் சிக்கல் வரதான் செய்யும். என்னடா இப்படி ஆயிடுச்சே நினச்சி கவலை கொள்ளாதே, குழப்பம் அடையாதே. உன் மனசில் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நம்பிக்கையை நான் கொடுக்க போகிறேன். அதாவது உனக்கான வெற்றி பாதையை நான் காட்ட போகிறேன் என் செல்லமே. கஷ்டம் வரும்போது நீ எங்கே கஷ்டப்படுவோமோ நினச்சிக்கிட்டு இருக்க விஷயம் நல்லபடியாக நடந்துடும். நல்லபடியாக நடக்கும்னு நம்பின விஷயம் தப்பாக நடந்து போயிடும். எப்போதும் மனிதன் எதை யோசித்தாலும் அது ஏருக்கு மாறாகவே நடக்க தான் செய்யும். ஆனால் உன் வாழ்க்கையில் இப்படி இனிமேல் எதுவும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த சாயப்பா வந்திருக்கேன். இனி எந்த சூழலிலும் சிந்தை கலங்காமல் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கடந்து வாழ கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில் இனிமே எந்த பிரச்சனைகளையும் நினச்சி நீ கலங்க வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். உனக்கு நடந்தவைகள் அனைத்தையும் உன் மனதை வலிமையாக மாற்றி உன்னை நல்ல வழியில் நடத்திட்டு போகிறதுக்காக தான் என்னை நாடி வந்த என் செல்ல பிள்ளையான உனக்கு நான் துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் அனைத்தையும் சரி செஞ்சு சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும்
அதை ஒரு நொடியில் நான் தீர்த்து விடுவேன் என் செல்லமே. என்னை உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கையில் கொஞ்சம் கூட சந்தேகம் வரக்கூடாது. நீ எங்கே போனாலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக உனக்கு முன்னால் போய் வழி நடத்திக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு நான் சொல்கிறத கேட்டீனா என் அருள் உன்னை பாதுகாப்பாய் சுற்றி நிற்கும். உன்னை அளவைத்து வேடிக்கை பார்த்தவர்களுக்கெல்லாம் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதையே பதிலாக சொல்ல போகிறேன். உன் பின்னால் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன்னு தெரியாமல் உனக்கு எதிராக தீங்கு செய்தவர்கள் எல்லாம் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பார்கள் என் செல்லமே. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களிடமிருந்து உன்னை மீட்டு உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பதிலை கொடுக்க போகிறேன். நான் எப்போதும் உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை காயப்படுத்தும் கஷ்டப்படுத்தும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்த போகிறேன். நீ செய்த உதவியும் நீ காட்டிய அன்பும் நீ ஆதரவாக இருந்த மனிதர்களும் எல்லாருமே அதற்குரிய நல்லதை செஞ்சாங்களோ இல்லையோ, ஆனால் இந்த சாயப்பா நீ செய்த உதவிக்கும் அன்புக்கும் ஆதரவுக்கும் உனக்கான பலனை கொடுப்பேன். உன் பக்கத்திலேயே எப்போதும் உன் கூடவே இருக்கும் இந்த சாயப்பா உன்னை விட்டு ஒரு நொடி கூட விலகி போக மாட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டங்களாகவே இருக்கேன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே என்னுடைய ஆலயத்துக்கு வராமல் இருக்காதே. கஷ்டமும் கவலையும் இருக்கும்போது தான் நீ இன்னும் என்னை நெருங்கி வரணும். இந்த சாயப்பாவை நம்பி என்னை தேடி வந்தீனா உன் கர்ம வினைகளிலிருந்து உன்னால் தப்பிச்சுக்க முடியும் என் செல்லமே. முதல்ல உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் நபர்களிடமிருந்து நீ காப்பாற்றி தப்பிச்சுக்கணும்னா உனக்கு தெய்வ பலம் வேண்டும். அதற்கு நிச்சயமாக நீ என் ஆலயத்துக்கு வந்து எனக்காக வழிபட்டு விட்டு போ. உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களின் வாழ்க்கை எப்படி மாறுதுங்கிறத அதுக்கப்புறம் நீயே உன் கண்களால் பார்ப்பாய். உனக்கு ஏற்பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் அதை உண்டாக்கியவர்கள் நிச்சயம் பதில் சொல்லதான் போகிறாங்க. உன் இதயத்தின் ஆழத்தில் நீண்ட நாட்களாக வெளியே சொல்ல முடியாத ஒரு சோகத்தை ஒளிச்சு மறைச்சு வச்சுக்கிட்டு நீ மட்டுமே கவலைப்படுறது எனக்கு நல்லா தெரியும். அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தர்றேன். பொறுமையோடு என்னை நம்பி இருந்ததின் பலனாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட மிக அழகான அற்புதமான வெற்றியை தரப்போகிறேன். உன் மனதை கஷ்டப்படுத்தியவர்கள் எல்லாம் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ வளர்ச்சி அடைய போகிற. மறுபடியும் நீ தலை நிமிர்ந்து வாழ்க்கையை ஜெயிச்சு வாழப்போகிறாய் என் செல்லமே. உன் குலதெய்வமாக இருக்கக்கூடிய இந்த சாயப்பா உன் மனசில் இருக்கக்கூடிய ஓடக்கூடிய எதிர்கால கவலைகள் அனைத்தையும் துரத்தி அடித்து உனக்கான வெற்றியை தரப்போகிறேன். நான் உன் கூட இருக்கேங்கிறத மறந்துட்டு தானே நீ அடிக்கடி கவலைப்படுகிறாய். எப்போதும் மனசில் கவலைகளுக்கு மட்டும் இடம் கொடுக்காம மகிழ்ச்சியாகவும் வாழ தயாராகு. உன் எதிர்காலத்தை நீ என்னிடம் ஒப்படைத்து இருக்கும்போது நீ எதற்காகவும் யோசிக்க கூட வேண்டாம். அனைத்தையும் சிறப்பான முறையில் சரியாக நானே உனக்கு வழிகாட்டுவேன். உன் மனசில் இருக்க கவலைகளை எல்லாம் சுமந்து கொண்டு போராடி அழுது துடிக்கும் உனக்கு இனி எந்த கவலைகளும் இல்லாத அளவுக்கு தொண்டையை அடைக்கும் துக்கத்தையும் மூச்சு முட்ட செய்யும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு அடுத்தடுத்து நீ வெற்றியை நோக்கி செல்லும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையில் யார் உன்னை வேதனைப்படுத்துகிறாங்க, யார் உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அவங்க இப்போ அதற்கான கர்மத்தை பாவத்தை அனுபவிப்பாங்க. நீ அழுது முடித்து விட்டாய் என் செல்லமே. இப்போது தைரியமாறு. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். யாராவது ஏன் ஒரு மாதிரி இருக்கன்னு கேட்டால் நீ ஒன்றுமில்லான்னு சொன்னாலும் அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் எனக்கு தெரியும். நிச்சயம் உன் கவலைகளை போக்கி உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன்.